சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. செகண்ட் ஹாஃப் காமெடி பக்காவா இருக்கும். டச் ப்ரோ. ஒரு 30 நிமிஷம் அந்த செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு செம்ம காமெடி சீக்வென்ஸ் வந்துச்சு. செகண்ட் ஹாஃப் விழுந்து சிரிச்சேன். அந்த மனோபாலா சீன், அதுக்கப்புறம் ஒரு சவுண்ட் எஃபெக்ட் ஒன்று வந்துச்சு ப்ரோ. அது அந்த ஒரு சவுண்டுக்காகவே வந்து பார்க்கலாம் ப்ரோ. வெரியான படம் ப்ரோ. இந்த இப்பயே வந்து பார்க்கலாம். மை டியர் லவருக்கு எல்லாம் வைப் பண்ணி டான்ஸ் ஆடினோம். நல்லா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. நல்லா ஃபுல் கட் பண்ணிட்டு செம்ம பிசிக்கோட மெயின்டைன் பண்ணியிருக்காரு. செம்ம பிசிக். அது சந்தான காமெடி பழைய விண்டேஜ் சந்தானம் மாதிரி இருந்தது. நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாவே காமெடி படம். வந்து ஃபேமிலியா வந்து பார்த்துட்டு போகலாம். செம்ம டான்ஸ் படத்துல. நாங்க டியர் லவர் பாட்டுக்கு தான் வந்தோம். ஆனா ஃபுல் படமே பி வைபா இருக்கு. ஃபுல்லா ஆடினே இருந்தோம் நாங்க மாத்தி மாத்தி. செகண்ட் ஹாஃப் காமெடிலாம் பயங்கரமா இருக்குடா. கன்ஃபார்மா நிறைய டபுள் மீனிங் காமெடி. பழைய சந்தானம் பார்த்தோம். ஓகே படத்துல பார்த்த மாதிரி இருந்துச்சு. 3 ஹீரோயின் எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதுவும் சுந்தர் சி டைரக்ஷன் தான் சொல்லவே வேணாம். எல்லாம் தியேட்டர்ல வந்து பாருங்க. பயங்கரமா இருக்கு. ஹீரோயின்ஸ்க்காகவே வந்து படம் பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் செட் ஆகுமா தெரியாது. பசங்களா வந்தா சூப்பரா இருக்கும் படம். இப்போ மனுஷன் பாவம் கையெல்லாம் ஆடிட்டு இருக்கிறாரு. அப்ப பார்த்தா உடம்பு பயங்கரமா வச்சுக்கிட்டு ஷர்ட்லெஸ் சீன்லாம் இருக்குது. அதெல்லாம் செமையா இருந்துச்சு. அவரை வச்சு ஒரு 20 நிமிஷம் சூப்பரா ஓட்டியிருக்காங்க. அவர் ஆக்டிங் இல்லை, அது படம் சூப்பரா இருக்கு. வந்து பாருங்க. எது சொன்னாலும் ஸ்பாயில் ஆயிரும். தியேட்டர்ல வந்து பாருங்க. சூப்பரா இருக்கு.